வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷலாக முந்திரி கொத்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பயிரை வறுத்தெடுத்துக்கலாம். பாசிப்பயிறு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கிடுங்க. பாசிப்பயிறு நல்லா இந்த கலர் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். இதை கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போது மிக்ஸி ஜாரில் வறுத்த பாசிப்பயிரை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 5 ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை மிக்ஸியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் அரைக்கக்கூடாது. இப்போ கடாயில் ஒரு 1/4 கப் தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்து எடுங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்து நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். 1/2 கிலோ பாசிப்பயிறு எடுத்துருக்கிறதுனால நான் 1/2 கிலோ கருப்பட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதில் 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா அந்த கம்பி பதம்னு சொல்லுவாங்க, அந்த பதம் வந்ததுன்னு எடுத்துருங்க. இப்போ கருப்பட்டி பாகு ரெடி. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம பாகு காய்ச்சதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம உருண்டையாக பிடிச்சு வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக பிடிக்கக்கூடாது, சின்ன சின்னதாக உருட்டி வைங்க. உருட்டி வச்ச உருண்டைகளை ஒரு 1 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் 200 கிராம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிடுங்க. அது கூட கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மைதா மாவு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவு கூட சேர்த்து ஒரு 3 சேர்த்து நம்ம அதை நல்லா அந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எடுத்துட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த உருண்டைகளை நம்ம கொத்து கொத்தாக போடுறதுனால ஒரு 3 சேர்த்து அப்படி போடுறதுனால இதுக்கு முந்திரி கொத்து அப்படின்னு சொல்கிறாங்க. முந்திரி கொத்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் ரொம்ப ஸ்பெஷல். இதில் நம்மளுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுத்து எடுங்க. இப்போ நமக்கு சுவையான முந்திரி கொத்து ரெடி. டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.